கோதுமை ரவை உப்புமா எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, காயப்பொடி சேர்த்து தாளிச்சிக்கலாம். அது தாளித்ததும் ஒரு வெங்காயம், 3 பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கலாம். கீரி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதும் ஒரு தக்காளி, கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, உப்பு சேர்த்து மூடி வச்சு வேக விட்டுக்கலாம். வேக விட்டு எடுத்ததுக்கப்புறம் அதில் 1 டம்ளர் கோதுமை ரவைக்கு நம்ம 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு கொதி வந்ததும் கோதுமை ரவையை அதில் போட்டு நல்லா கிளறி மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு எடுத்து பார்த்திங்கன்னா சுவையான சத்தான கோதுமை ரவை உப்புமா ரெடி.